இது வந்து கம்ஃபர்டபுள் எம்பெடட் கண்ட்ரோல்டு ட்ரில்லிங் மிஷின். இதில் மொத்தம் 3 ஆக்சிஸ் வச்சுருக்கோம், எக்ஸ், ஒய் அண்டு இசட் ஆக்சிஸ். இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு ட்ரில்லிங் மிஷின் வந்து 3 விதமான டைரக்ஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் மூலியமாக கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த டோட்டல் கண்ட்ரோலர் போர்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஜாய்ஸ்டிக் இருக்கும். ஸோ இந்த 2 ஜாய்ஸ்டிக் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அதோட எக்ஸ், ஒய் அண்ட் இசட் ஆக்சிஸ் as well as அந்த ட்ரில்லிங் மிஷினோட ஸ்பீடையும் கண்ட்ரோல் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஜாப் பாயிண்ட் வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ ட்ரில்லிங் மிஷின் வந்து கரெக்டாக இந்த இடத்துல பாயிண்ட் பண்ணணும். இப்போ ஜாய்ஸ்டிக் ஆப்ரேட் பண்ணி அதன் மூலிமா இதோட ஆக்சிஸ் எல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எந்த ஆக்சிஸ் ஃப்ரண்ட் வந்துட்டு இருக்கு இல்லையா, இசட் ஆக்சிஸ் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒய்யா, சரி, ஓகே. ஸோ இங்கே வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஸோ அந்த மோட்டர் மூவ் ஆகுறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனுவலாக இந்த ஜாய்ஸ்டிக் ஆப்ரேட் பண்ணுற மூலியமாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக வந்து அந்த பொசிஷன் கிட்ட வரும். நம்ம இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் ஸ்பீடில் வந்து நம்ம வேரி பண்ண முடியும் ஒரு ஃபேன் ரெகுலேட்டர் மூலமா. பவர் கொடு. அது வேரி பண்ணுற மூலமாக இதை வந்து 8000 RPM வரைக்கும் நம்மளால் வேரி பண்ண முடியும் ஸ்பீடை. இப்போ ஜாப் வந்து கரெக்டாக இறங்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம எங்கே பாயிண்ட் பண்ணோமோ அந்த இடத்துல கரெக்டாக ட்ரில் பண்ணிடுச்சு. ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்ம பாயிண்ட் பண்ணி ட்ரில் பண்ண நினைக்கிறோமோ அந்த இடத்துல அழகாக நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம்.